இது தேனியில் இருக்கும். இப்போ இது அற்புதமான ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், சாந்தி நிகேதா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல். அப்படியே அற்புதமான ஒரு மலைகளுக்கு நடுவில் இந்த பள்ளிக்கூடம். இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பிரமாதமான ஸ்கூல். இப்போ நான் ஈவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரு மியூசிக் கிளாஸ், கீபோர்ட். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்காங்க. ஸோ பார்க்க போகிறோம். ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே ப்ரோக்ராமு எல்லாம் கிட்ஸ்.